நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர்பேட்ஸ். போட்டுடைய ஏர்பேட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இந்த ஏர்பேட் வந்துட்டு ஏன் சஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதனுடைய ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. மோர் தேன் 75 to 80% ஆஃப் பீப்புள்ஸ் வந்து 4/5 கொடுத்துருக்காங்க. ஸோ ரேட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு பக்காவான ஒரு ஏர்பேடு. ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 5,999 எம்ஆர்பி. இப்போ வந்து 72% ஆஃபரில் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 1,699க்கு உங்களுக்கு ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃபர்ஸ் வந்து 10% வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பேங்க் ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ நோ காஸ்ட் இஎம்ஐ ஆப்ஷன்ஸுமே அவங்க கொடுத்துட்ருக்காங்க. தென் 7 days ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. உங்களுக்கு பே ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸுமே இதில் கொடுத்துருவாங்க. வந்து 1 year வாரண்டி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் கிளைம் பண்ணிக்கலாம். அதை விட ரொம்ப ரொம்ப பக்காவாக பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஆப்ஷன் பட்டாசாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் இல்லை மோர் தென் 10 கலர்ஸ் வந்துட்டு இதில் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் தென் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து 30 hours பேக் இருக்குது. அண்ட் தென் வந்து இதில் வந்து ஆக்சுவலாக வாட்டர் ரெசிஸ்டன்ட் அண்ட் ஸ்வீட் ரெசிஸ்டன்ட் ஆப்ஷன்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் பி 5.0 வந்துட்டு இதில் வந்து அக்செப்ட் ஆகும். அண்ட் தென் 6mm ஆடியோ டிரைவர் இருக்குது. சிங்கிள் ஸ்டெச் ரெசிஸ்டன்ஸு 500 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு ஏர்பேட் ஏதாச்சும் உங்களுக்கு போட்டில் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஐடியா இருந்தது அப்படின்னா இந்த ஏர்பேட் சூஸ் பண்ணுங்கள். ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ராடக்ட்டு. இதோட லிங்க்கை வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கில் போயிட்டு நீங்கள் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.